ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பானுஸ் கிச்சன் ரெசிபீஸ். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான பிரண்டை சட்னி செய்கிறத பார்க்க போகிறோம். இந்த சட்னியை நீங்கள் 2 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பிரண்டையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும், ஆனால் க்ளீன் பண்ண பிறகு கொஞ்சமாகிடும். பிரண்டையில் நாரெலாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நாரெல்லாம் எடுத்த பிரண்டையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு பிரண்டையை ஆட் பண்ணிக்கோங்க. பிரண்டையை வதக்குங்க. வதக்கின பிரண்டையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே எண்ணெயில் 2 பத்தை தேங்காவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் லைட்டாக வதக்குங்க. தேங்காய் லைட்டாக வதங்கின பிறகு 5 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் 5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. வதக்கின பொருளெல்லாம் ஆறின பிறகு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. வதக்கிய பிரண்டையை ஆட் பண்ணிக்கோங்க. 50 கிராம் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சட்னியை திக்காக அரைச்சிருங்க. அரைச்ச சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு 1/2 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு தாளித்ததை சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான டேஸ்டியான பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி கூட இந்த பிரண்டை சட்னி கூட சர்வ் பண்ணுங்கள். சட்னியை நல்லா ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரண்டை சட்னியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியும் டேஸ்டியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் யாருக்கெல்லாம் இந்த பிரண்டை சட்னி பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.